Hello students, this is Iqbal. இப்போ 11th standard physicsல நம்ம யூனிட் 1ல எரர் அனாலிசிஸ் பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் நம்ம எரர்னா என்னன்னு பார்த்தோம். ட்ரூ வேல்யூக்கும் மெஷர்மெண்ட் வேல்யூக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் தான் நம்ம வந்து எரர் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். சரி, ஓகே. இதில் மொத்தம் வந்து 4 கேட்டகரிஸ் இருக்குது. ஒன்று வந்து அப்சல்யூட் எரர், இன்னொன்று மீன் அப்சல்யூட் எரர், இன்னொன்று ரிலேட்டிவ் எரர், இன்னொன்று பர்சன்டேஜ் எரர். இந்த மீன் அப்சல்யூட் எரர் வந்து இதை டிபெண்ட் பண்ணியிருக்கும். ஃபஸ்ட்டு அப்சல்யூட் எரர்னு தெரிஞ்சால் போதும், நம்ம என்ன பண்ணிடலாம், மீன் அப்சல்யூட் எரர் என்னங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். ரிலேட்டிவ் எரருங்கிறது இது ரெண்டோட ரேஷியோ தான் நம்மளுக்கு ரிலேட்டிவ் எரர் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இந்த பர்சன்டேஜ் எரர் அப்படின்றது இதுக்கு பர்சன்டேஜ் கண்டுபிடிச்சா, அதாவது இன்ட்டு 100, புரியுதா? இந்த ரெண்டுக்கும் ரேஷியோ இருக்கும், அது இன்ட்டு 100ன்னு போட்டால் நம்மளுக்கு என்ன கிடைச்சோம்னா பர்சன்டேஜ் ஆஃப் எரர். இப்போ எல்லாமே ஒரே தான், ஓகேவா? அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ் மாதிரி தான் இருக்கும். இது வந்து இனிஷியல் ஸ்டெப்னா செகண்ட் ஸ்டெப், இது தேர்ட் ஸ்டெப், இது ஃபோர்த் ஸ்டெப் தான் இருக்கும். ரொம்ப ஈஸி தான். ஸோ நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம அப்சல்யூட் எரர்னா என்னன்னு பார்க்க போகிறோம். த மேக்னிடியூட் ஆஃப் டிஃப்ரென்ஸ் பிட்வீன் த ட்ரூ வேல்யூ அண்ட் த மெஷர்ட் வேல்யூ ஆஃப் குவான்டிட்டி இஸ் கால்டு அப்சல்யூட் எரர். அப்போ அந்த நம்ம வந்து ஃபஸ்ட்டு என்னென்னா, ட்ரூ வேல்யூ நம்மளுக்கு தெரியும்னு வச்சுக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் தெரியாது, எதாக இருந்தாலும் நம்ம மெஷர் பண்ணி தான் கண்டுபிடிக்கிறோம். அதோடைய வேல்யூ வந்து நம்ம மெஷர்டு வேல்யூ வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து 5ன்னு எடுத்துக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், ஓகேவா? இதோட ட்ரூ வேல்யூ வந்து ஆக்சுவலாக 5.2 இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த ரெண்டையும் மைனஸ் பண்ணால் இந்த டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல, இதுதான் வந்து அப்சல்யூட் எரர். அதாவது எவ்வளோ எரர் அதில் இருக்குது, ட்ரூ வேல்யூக்கும் அதோடைய ட்ரூ வேல்யூக்கும் அதோட மெஷர்டு வேல்யூக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ்னால் மைனஸ். ஸோ அதுதான் நம்ம என்ன சொல்கிறதுனா அப்சல்யூட் எரர் அப்படின்னு சொல்கிறது. இதேமாதிரி நம்ம ஒரு வேல்யூ எடுக்க மாட்டோம். நம்ம என்ன பண்ணுவோம், திருப்பி நம்ம நிறைய வேல்யூ எடுப்போம். A1 ஃபஸ்ட்டு வேல்யூ வந்து மெஷர்டு வேல்யூ வந்து A1, செகண்ட் வேல்யூ மெஷர்டு வேல்யூ வந்து A2, இந்த A3 அண்ட் ஸோ ஆன் AN வரைக்கும் எடுக்கிறோன்னு வச்சுக்கோங்க. ஸோ இதை வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணோம், மீன் கண்டுபிடிக்கணும், அரித்மெட்டிக் மீன் கண்டுபிடிக்கணும். அரித்மெட்டிக் மீன்னா ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், எல்லாத்தையும் ப்ளஸ் பண்ணி ஹவு மெனி நம்பர்ஸ் அதால் டிவைட் பண்ணணும். இதை ஷார்ட்டாக சொல்ல போனால் நம்ம என்ன பண்ணுவோம், சம்மேஷன் ஆஃப் இல்லைனா சிக்மா 1லேருந்து n வரைக்கும். அப்போ I = 1 to n. இந்த 1/n வெளியே எடுத்துருங்க. இந்த I தான் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கா, அதை AI போட்டுருங்க, அவ்வளோதான். ஸோ இதுதான் ஃபார்முலா. இந்த ஃபார்முலா வச்சு நம்ம என்ன பண்ணலாம்னா ஆவரேஜ் வேல்யூ கண்டுபிடிச்சலாமா. இந்த ஆவரேஜ் வேல்யூ என்ன பண்ணோம் அப்படின்னா கிட்டத்தட்ட இதோடைய ட்ரூ வேல்யூக்கு நியரஸ்ட்டில் இருக்கும், ஓகேவா? இந்த ஆவரேஜ் வேல்யூ ட்ரூ வேல்யூக்கு நியரஸ்ட்டில் இருக்கும். ஸோ அது நம்ம என்ன பண்ணலாம்னா இதை ட்ரூ வேல்யூவாக கன்சிடர் பண்ணிக்கலாம், ஓகேவா? அப்போது அப்சல்யூட் எரர்னா என்ன அப்படின்னா, இந்த ட்ரூ வேல்யூவோட நம்ம இந்த மெஷர்டு வேல்யூ இருக்குல்ல, ஒன்றையும் அதை எல்லாத்தையும் நம்ம மைனஸ் பண்ணால் அதுக்கு பேர் தான் அப்சல்யூட் எரர். இப்போ நம்ம இந்த ஆவரேஜ் கண்டுபிடிச்ச மீன் வேல்யூவை தான் நான் என்ன பண்ணுறேன், ட்ரூ வேல்யூவாக எடுத்துக்கிறேன். அப்போது ஃபஸ்ட்டு இதை போட்டுக்கணும், அதான் மீன் வேல்யூவை போட்டுக்கணும். ஃபஸ்ட்டு மெஷர்மெண்ட் வந்து A1, சரியா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்மக்கிட்ட வந்து 4.8, 4.9, 5, 5.1, 5.2 இந்த மாதிரி வேல்யூஸ்லாம் இருக்குன்னு வச்சுக்கலாம். ஸோ இது வந்து A1, இது வந்து A2, இது வந்து A3, இது A3, இது A4, இது A5. ஸோ நான் அரித்மெட்டிக் மீன் கண்டுபிடிக்க போகிறேன். இப்போ என்ன பண்ணோம், எல்லா வேல்யூவும் ப்ளஸ் பண்ணுமா, 4.8 + 4.9 + 5 + 5.1 + 5.2. மொத்தம் எத்தனை குவான்டிட்டி இருக்குங்க, 5 குவான்டிட்டிஸ் இருக்குது, பை 5. ஸோ டிவைட் பண்ணால் நான் ஈஸியாக வர மாதிரி தான் எடுத்திருக்கேன் வேல்யூ, சரியா? அப்போ என்ன வரும்னா இங்கே பாருங்கள், இந்த 0.1 இங்கே போட்டால் இதுவும் 5 ஆகிடும், இந்த 0.2 போட்டால் இங்கேயும் 5 ஆகிடும், மொத்தம் 5, அப்போ 25, ஓகேவா? அப்போ அடிச்சிங்கன்னா இங்கே 5. அப்போ ட்ரூ வேல்யூ, அதாவது ஆவரேஜ் வேல்யூ தான் நம்ம என்ன பண்ணுறோம், ட்ரூ வேல்யூவாக இங்கே கன்சிடர் பண்ணுறோம். ஆக்சுவலாக இது ரியலாக இது ட்ரூ வேல்யூவான்னு கேட்டால் இல்லை, ட்ரூ வேல்யூக்கு நியரஸ்ட்டில் இருக்க வாய்ப்பு இருக்குது, அவ்வளோதான் இது, சரியா? ஓகே. ஸோ இப்போ எரர் எப்படி கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னா, இது A1 அப்சல்யூட் எரர் ஃபஸ்ட்டு மெஷர்மெண்ட்டில் எவ்வளோ இருக்கும், டெல்டா A1 அப்படின்னு போட்டுக்கணும். டெல்டா A1 ஃபார்முலா என்னென்னா AM - A1. அப்போது மாடுலஸ் A1 AM வந்து எவ்வளோ, 5 மைனஸ் A1 வந்து எவ்வளோ, 4.8. அப்போது 0.2 கிடைக்குமா, 0.2. மாடுலஸ் ஆஃப் 0.2 ஆல்சோ 0.2. இந்த மாதிரி கண்டுபிடிக்கிறது தான், ஒவ்வொன்றுக்கும் கண்டுபிடிக்கணும்.
ஏன் மாடுலஸ் போட்டிருக்காங்க நெகட்டிவாக வந்தாலும் நம்ம பாசிட்டிவாக மாற்றிருக்கா பாருங்களேன். இதை பாருங்களேன். இப்போது A5க்கு நான் டெல்டா A5 அதோடைய அப்சல்யூட் எரர் என்னன்னு பார்க்க போகிறோம். அப்போது மீன் வேல்யூ மைனஸ் A5 அதாவது இங்கே என்ன இருக்கோ அந்த ஏஎம்மோட அந்த இந்த வேல்யூ என்னவோ அதால் மைனஸ் பண்ணணும். அப்போது அரித்மேட்டிக் வேல்யூ வந்து ஆவரேஜ் வந்து அரித்மேட்டிக் மீன் வந்து 5 மைனஸ் A5 வந்து 5.2. அப்போ இங்கே என்ன வரும் மைனஸ் 0.2. அப்போ இதுவும் என்ன ஆயிரும் மாடுலஸ்கில் மைனஸ் இருந்தாலும் அது ப்ளஸ்ஸாக மாறிடும். இந்த மாதிரி தான் காமன் டிஃப்ரென்ஸ்லாம் இருக்காது. ஒன்று 4.8னா 4.7 இருக்கலாம். ஓகே இந்த மாதிரி நான் வந்து ஆவரேஜ்க்காக அப்படி கண்டுபிடிச்சிருக்கேன். ஓகே இங்கே 5.1 இப்போ 5 மைனஸ் 5 போட்டிங்கன்னா 0.1ன்னு கிடைக்கும் ஆன்சர். சரியா? ஸோ அதுக்கு ஜென்ரல் ஃபார்முலா வந்து எந்த மெஷர்டு வேல்யூவுக்கு உங்களுக்கு அப்சல்யூட் எரர் வேணும் அப்படிங்கிறது டெல்டா ஏஎன். இங்கே 5னா 5, 6னா 6, 10னா 10. அப்போது அது என்ன பண்ணும் மீன் வேல்யூவோட மைனஸ் பண்ணணும். இங்கே எண்ணுக்கு பதிலாக இந்த எண்ணு போடணும். இங்கே 5 இருந்துச்சுன்னா இங்கே 5 போடணும். அவ்வளோதான் இது. ஸோ அப்சல்யூட் எரர்னா என்னென்னு தெரிஞ்சிருக்கும். சரியா? ஓகே நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து மீன் அப்சல்யூட் எரர். நெக்ஸ்ட் மீன் அப்சல்யூட் எரர் அப்படின்னா என்ன அப்படின்னா நல்லா கவனிங்க. நம்ம என்ன பண்ணியிருக்கோம் ஏற்கனவே எல்லாத்துக்கும் ஒவ்வொரு மெஷர்மெண்ட் ஃபஸ்ட்டு வந்து மீன் கண்டுபிடிச்சோமா. ஓகே ஒவ்வொன்றுக்கும் என்ன பண்ணியிருக்கோம் அப்சல்யூட் எரர் கண்டுபிடிச்சிருக்கோமா. அந்த அப்சல்யூட் எரர் எல்லாத்துக்கும் மீன் கண்டுபிடிச்சோம்னா அதுதான் மீன் அப்சல்யூட் எரர். இந்த அரித்மேட்டிக் மீன் ஆஃப் அப்சல்யூட் எரர்ஸ் ஏற்கனவே நம்ம கண்டுபிடிச்சது தான். ஒவ்வொரு மெஷர்மெண்ட்டுக்கும் எரர் கண்டுபிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா. அது மீனோட எவ்வளோ டிஃப்ரென்ஸில் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா. அது எல்லாத்தையும் ப்ளஸ் பண்ணி அதான் மீன்னா எல்லாத்தையும் ப்ளஸ் பண்ணி ஆவரேஜ் கண்டுபிடிக்கிறது. மீன்னா ஆவரேஜ் அவ்வளோதான். இந்த arithmetic mean of absolute errors in all the measurement is called the mean absolute error. ஓகே அப்சல்யூட் எரர்னா எல்லா மெஷர்மெண்ட்டுக்கும் மீன் கண்டுபிடிக்கிறது. அப்புறம் அந்த மீனுக்கும் அந்த ஈச் அண்ட் எவ்ரி மெஷர்மெண்ட்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் தான் வந்து அப்சல்யூட் எரர்னு சொன்னோம். இங்கே மீன் அப்சல்யூட் எரர்னா நம்ம கண்டுபிடிச்ச ஈச் அண்ட் எவ்ரி அப்சல்யூட் எரர் எல்லாத்தையும் ப்ளஸ் பண்ணி ஆவரேஜ் கண்டுபிடிக்கிறது. அவ்வளோதான். ஓகேவா? தட்ஸ் ரொம்ப ஈஸி தான் இது. அவ்வளோதான் கான்செப்ட். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இஃப் ஏஎம் இஸ் த ட்ரூ வேல்யூ நம்ம ஏஎம் வந்து நம்ம என்ன சொல்லியிருக்கோம் ஏற்கனவே ஏஎம் இந்த இருக்குல்ல இந்த ஏஎம் வந்து ட்ரூ வேல்யூவாக எடுத்துக்கிட்டோம்னா டெல்டா ஏஎம்ங்கிறது நம்ம என்ன தெரியும் நம்மளுக்கு டெல்டா ஏஎம் அப்படின்னா மீன் அப்சல்யூட் எரர். ஓகேவா? அப்போ நம்ம கண்டுபிடிச்ச எல்லா மெஷர்மெண்ட்டுக்கான அப்சல்யூட் எரர் ஃபஸ்ட்டு டெல்டா A1 நம்ம என்ன கண்டுபிடிச்சோம் ஏஎம் மைனஸ் இந்த இருக்குது ஏஎம் மைனஸ் A1 இந்த இருக்குது ஏஎம் மைனஸ் A1. ஸோ அப்படி எல்லாத்துக்கும் ஆவரேஜ் கண்டுபிடிக்கணும். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை இதில். சரி நெக்ஸ்ட்டு இப்போ ரிலேட்டிவ் எரர்னா என்ன அப்படின்னா ரிலேட்டிவ் எரருங்கிறது ஒன்றும் இல்லை இந்த ரேஷியோ ரிலேட்டிவ் இதுலேயே நம்மளுக்கு ஆன்சர் இருக்குது. ரிலேஷன் பிட்வீன் த எனி டூ அப்படின்னு வச்சிங்களேன் ரெண்டு இதுக்கு உள்ள தொடர்பு அந்த மாதிரி. ஸோ இந்த ரேஷியோ ஆஃப் த மீன் அப்சல்யூட் எரர் இந்த ரேஷியோ ஆஃப் த மீன் அப்சல்யூட் எரர் டு த மீன் வேல்யூ இஸ் கால்டு த ரிலேட்டிவ் எரர். இப்போ நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும் மீன் அப்சல்யூட் எரர்னா இந்த இருக்குது டெல்டா ஏஎம். சரியா? அதுக்கும் மீன் வேல்யூனா நான் சொல்லியிருக்கேன் ஆவரேஜ் கண்டுபிடிக்கிறது தான். இந்த இருக்கா இது ரெண்டுக்கும் இடையில உள்ள ரேஷியோ அப்படின்னா டிவைட் பண்ணும். ஸோ அதுதான் வந்து ரிலேட்டிவ் எரர். இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது ஃப்ராக்ஷனல் எரர். ஏன்னா ஆன்சர் ரொம்ப சின்னதாக கிடைக்கும், சைஸ் வந்து ரொம்ப சின்னதாக கிடைக்கும். ஓகே அப்போ டெல்டா ஏஎம் பை ஏஎம். ஸோ இது எதுக்கு இது என்ன நம்மளுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கும் அப்படின்னா இந்த அப்சல்யூட் எரரும் அந்த ஆப்ஜெக்டோடைய ஒரிஜினல் சைஸ் இருக்குல்ல டோட்டல் சைஸ் இருக்குல்ல அது ரெண்டுக்கும் இடையில என்ன ஒரு கம்பேரிசன் நம்மளுக்கு கொடுக்கும். ஓகேவா? ஸோ அந்த ஃபார் எக்ஸாம்பிள் வந்து என்னென்னா ஒரு டிரைவர் வந்து கார் ஓட்டிகிட்டு போகிறாரு. அது ஸ்பீடோமீட்டர் வந்து அதில் எவ்வளோ காமிக்குதுன்னா 60 km/h காமிக்குது மெஷர்மெண்ட்டு. இது வந்து மெஷர்மெண்ட் ரீடிங்கு. ஓகே ஆனால் ஆக்சுவலாக அவர் போகிறது வந்து 60 km/h போகிறாரு. ஸோ ரெண்டுக்கும் இடையில உள்ள இந்த அப்சல்யூட் எரர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா 2 km/h அப்படி தானே ரெண்டையும் மைனஸ் பண்ணுவோம். 62 - 60 வந்து 2 km/h. ஸோ நம்ம இதையும் டோட்டல் சைஸ் என்ன கிடச்சிச்சு 60 இது ரெண்டையும் டிவைட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்குதுன்னா 0.033 ஃப்ராக்ஷன் எரர். புரியுதா? ஃப்ராக்ஷன் எரர்னு பேர் இதனால தான். ஸோ இப்படி கம்பேர் பண்ணுறதுக்கு இது யூஸ் ஆகுது. அப்போது நம்ம ஒரிஜினலாக இது எவ்வளோ எரர் காமிக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிக்கலாம். இதில் எத்தனை பர்சன்டேஜ்னு பார்க்குறது தான் அடுத்தது.
இந்த இதை இப்படி நம்ம டிவைட் பண்ணி வர்ற ஆன்சரை வந்து பர்சன்டேஜாக மாற்றுறது வர்றது தான் நமக்கு என்ன சொல்கிறோம், மூணாவதாக உள்ளது வந்து பர்சன்டேஜ் எரர். இந்த பார்க்க போகிறோம். பர்சன்டேஜ் எரருங்கிறத நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறோம். பர்சன்டேஜ் எரர் அப்படின்னா இந்த டெக்னிக் சொன்னது தான். இந்த ரிலேட்டிவ் எரர் எக்ஸ்பிரஸ்ட் அஸ் எ பர்சன்டேஜ் இஸ் கால்டு பர்சன்டேஜ் எரர். ரிலேட்டிவ் எரரை நம்ம பர்சன்டேஜில் சொன்னோம்னா அதுக்கு பேர் தான் பர்சன்டேஜ் எரர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இதோட ஃபார்முலா என்ன நம்மளுக்கு இப்போ தான் பார்த்தோம். நம்ம ரிலேட்டிவ் எரருக்கு டெல்டா ஏஎம் பை இன்ட்டு ஏஎம் பை ஏஎம். ஸோ அதை வந்து 100ஆல் மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும், பர்சன்டேஜ் கிடைக்கும். நம்ம ஏற்கனவே நான் என்ன அதில் வந்து நான் பார்த்தீங்கன்னா 0.033 அப்படின்னு நமக்கு வேல்யூ கிடச்சிச்சா. இதை 100ஆல் மல்டிப்ளை பண்ணால் இந்த பாயிண்ட் என்ன இங்கேருந்து இங்கே ஜம்ப் ஆகுமா, 100ஆல் மல்டிப்ளை பண்ணால் 2D ஜம்ப் ஆகும். அப்போ 3.3%. ஓகேவா, அப்ராக்சிமேட்லி 3%ன்னு மாற்றிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஓகே, அப்போனா எரர் வந்து எவ்வளோ கிடைக்குதுன்னா 3% எரர் இருக்குது, முன்ன பின்ன இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம்ல. அப்போ 3% வந்து இதில் எரர் காமிக்குது அப்படின்னு அர்த்தம். ஓகேவா. ஓகே, இந்த பர்சன்டேஜ் எரர் வெரி க்ளோஸ் டு 0 மீன்ஸ் 1 இஸ் க்ளோஸ் டு த டார்கெட்டட் வேல்யூ. அது ட்ரூ வேல்யூ. அது என்னன்னா பர்சன்டேஜ் எரர் வந்து நம்மளுக்கு வந்து 0.something இந்த மாதிரி 0.1 இந்த மாதிரி க்ளோஸ் டு 0.001 அப்படின்லாம் கிடைக்குதுன்னு வச்சிங்களேன். அப்போ என்ன அர்த்தம்னா நம்ம வந்து ஆக்சுவல் வேல்யூக்கு ரொம்ப பக்கத்தில் போயிட்டோம் அப்படின்னு அர்த்தம். ஸோ இதுதான் வந்து கரெக்டு அக்செப்டபிள் அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதா சொல்கிறது. அப்போ பர்சன்டேஜ் வந்து இப்போ 3ங்கிறது ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குன்னு தான் அர்த்தம். 3% அப்படின்னா ஆக்சுவல் வேல்யூக்கும் அதுக்கும் வந்து இப்போ 100 ஆக்சுவல் வேல்யூ 100னா அது ஆக்சுவலாக என்ன இருக்கலாம் 97 இருக்கலாம். ஓகேவா, இந்த மாதிரி இருக்குது. ஆனால் பர்சன்டேஜ் வந்து 0.01னா அது 99.9 புரியுதா இல்லையா, அந்த ரேஞ்சுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அப்போது கிட்டத்தட்ட ட்ரூ வேல்யூக்கு ரொம்ப க்ளோஸாக போயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். ஓகேவா. It is always necessary to understand whether error is due to impression of equipment. நம்ம எக்யூப்மெண்ட் யூஸ் பண்ணுறோம்ல, ஸோ அதில் இது வந்து எப்படின்னா இட் ஆல்வேஸ் நெசசரி. நம்ம வந்து எப்போதுமே வந்து ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். என்னென்னா இந்த எக்யூப்மெண்ட்னால இந்த எரர்ஸ் வருதா இல்லைனா நம்ம எக்ஸ்பெரிமெண்டேஷனில் பண்ணுற மிஸ்டேக்னால வருதா அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். இப்போ 0.00 சம்திங் வருதுன்னா நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா அது வந்து மெஷர்மெண்ட்லேயோ இல்லைன்னா இந்த எக்யூப்மெண்ட்லேயோ பண்ணுற பிரச்சனையாக இருக்கலாம். ஓகேவா, அப்படிங்கிறத நமக்கு ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். ஸோ அது ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லியிருக்காங்க. இட் இஸ் ஆல்வேஸ் நெசசரி டு அண்டர்ஸ்டாண்ட் வெதர் எரர் வந்து எதனால் வருது, எக்யூப்மெண்ட்னால வருதா இல்லைனா நம்ம எக்ஸ்பெரிமெண்டேஷனில் பண்ணுற மிஸ்டேக்னால வருதா அப்படிங்கிறத நம்ம எப்போவுமே தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. ஓகேவா.